எப்ப பார்த்தாலும் போன்லயே இருக்காதுடா. கொஞ்சம் சுடு தண்ணி போட்டு இந்த Dress-ல வாஷ் பண்ணு போ. அவ்வளவுதானே. இப்போ என்ன சுடு தண்ணி போட்டு வாஷ் பண்ணனும். ஆமாடா. டடா. இவ்ளோ சீக்கிரத்துல எப்படிடா? நம்ம சத்யால புதுசா லான்ச் ஆயிருக்க LLOYD Estello தான். LLOYD Estelloவா? அப்படினா என்னது? வாங்க சொல்றேன். நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படினா நம்ம சத்யால புதுசா லான்ச் ஆயிருக்க LLOYD Estello Washing Machine-ஓட ஃபீச்சர்ஸ் அண்ட் அன்பாக்சிங் பத்தி தான் பார்க்க போறோம். எப்படிடா இவ்ளோ அழகா சுடு தண்ணில சூப்பரா துவைச்சிருக்க? இத பாருங்க. ஈவன் இது டாப் லோடட் வாஷிங் மிஷினா இருந்தாலும் இதுல இன்பில்டா ஹீட்டர் ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. இதனால நார்மல் வாட்டர் கூட ஹீட் வாட்டரா கன்வெர்ட் பண்ணி and 99.99% ஜெம் பாக்டீரியா இல்லாம சேஃப் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படியா? ஆமா ஆமா. இதுல சாஃப்ட் க்ளோசிங் லிட் கூட கொடுத்திருக்காங்க. சூப்பர்டா. இதுல வேற என்னென்ன ஸ்பெஷல் இருக்கு? இதுல Grpp Puro Drum யூஸ் பண்ணிருக்காங்க. இதனால பெட்டர் டியூரபிலிட்டி அண்ட் பெட்டர் ரேஞ்ச் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். நீ என்ன வேணா சொல்லு, லாஸ்ட்ல சிக்கு விழாம எந்த Dress-ஐயுமே எடுக்க முடியாது. இதுக்கு தான் இதுல ஸ்மார்ட் கியூப் வாஷ் டெக்னாலஜி இருக்கு. இதனால டேங்கிள் ஃப்ரீ வாஷ் நமக்கு கிடைக்கும். அப்ப சிக்கு விழாம ஈஸியா Dress-ஐ வெளியில எடுக்க முடியுமா? அது மட்டும் இல்லாம இதுல 8 சென்ஸ் டெக்னாலஜி இருக்கு. அப்படினா இதுல ஆட்டோ பேலன்ஸ், வாட்டர் லெவல் செலக்ஷன், டப் கிளீன், ட்ரை டேப் ப்ரொடெக்ஷன், ஜீரோ பிரஷர் வாஷ் அண்ட் டோர் ஓபன் சென்சார், அன்பேலன்ஸ் கரெக்ஷன் அண்ட் ஹீட் ப்ரொடெக்ஷன் மொத்தம் 8 சென்சிங் டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஜீரோ பிரஷர் வாஷ்னா அழுக்கெல்லாம் ஒழுங்கா போகும்ல? அதெல்லாம் பக்காவா போகும். இதுல வாட்டர் கன்சம்ஷனும் சரி கரண்ட் கன்சம்ஷனும் சரி ரொம்பவே கம்மியா தான் இருக்கும். ஈவன் நீங்க 3rd ஃப்ளோர்ல இருந்தா கூட வாட்டர் ஃப்ளோ கம்மியா இருந்தா அழகா ஃபங்க்ஷன் ஆகும். என்னோட வேலையை ரொம்ப ஈஸியா ஆக்கிடுச்சுப்பா இது. எஸ், நான் எங்க அக்கா கஷ்டப்படக்கூடாதுன்றதுக்காக இவ்வளவு பெனிஃபிட்ஸ் இருக்க வாஷிங் மிஷினை கிஃப்ட் பண்ணேன். நீங்களும் உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சத்யால இந்த வாஷிங் மிஷினை லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி வாங்கி கொடுங்க. ரொம்ப போன் நோண்டிட்டே இல்லாம நம்மளுடைய LLOYD Estelloல எல்லா துணியும் துவைச்சு காய போட்டுடு. ஓகேவா? சரிக்கா. பாய். உங்கள் சத்யா.